கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தலைப்பு, கர்த்தருடைய வார்த்தையை நாம் பத்திரப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். வசனத்திற்குள்ளாக பார்க்கலாம். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்திலே பத்திரப்படுத்து. கர்த்தருடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் தியானிக்கிற பொழுது அதை நாம் பத்திரப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். பத்திரப்படுத்துவது என்றால் ஒரு நோட் புத்தகத்திலோ இல்லை என்றால் ஒரு டைரியிலோ கர்த்தருடைய வசனத்திற்கு நாம் எந்த வசனத்திற்கு நாம் மிகவும் சந்தோஷப்படுகிறோமோ, நம்முடைய ஆத்மா சந்தோஷிக்கிறதோ அந்த வசனங்களை நாம் சேகரித்து வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த வசனங்களை நாம் பத்திரப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு போதிக்கிறவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கூட கர்த்தரிடத்தில் நாம் தியானிக்கும் பொழுது அந்த வசனங்களை நாம் பத்திரப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். 4ஆம் வசனத்திலே கூட பார்க்கும் பொழுது, அதை வெள்ளியைப் போல நாடி புதையல்களைப் போல தேடுகிறது போல தேடுவாயாகால். நாம் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கும் பொழுது ஒரு புதையலை எப்படி நாம் தேடுவோமோ, பிரயாசப்பட்டு எப்படி தேடி அதை கண்டுபிடிக்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுமோ, அதே விதமாக இந்த வசனத்தை கூட ஒவ்வொரு நாளும் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வசனத்திற்குள் இருக்கிற மர்மங்களை நாம் ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வசனத்திற்கேற்றபடியாக நாம் நடக்கும் பொழுது நம்முடைய ஒளிமயமாக இருக்கிறது. அதைத்தான் கர்த்தர் சொல்கிறார், அதை புதையல்களைப் போல தேட வேண்டும். புதையல்கள் நமக்கு கிடைத்தால் நாம் அதிகமாக கோடீஸ்வரர்களாகும். அதை போலத்தான் இந்த வசனத்தை கூட ஒவ்வொரு நாளும் என்ன மர்மம் இருக்கிறது, இன்றைக்கு என்னோட என்ன பேசப்போகிறார் என்று சொல்லி புதையல்களை தேடுகிறது போல இந்த வசனத்தை நாம் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். 5ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது நல்லவைகள் எவைகள், கெட்டவைகள் எவைகள் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளும்படியாக தேவன் நம்மோடே கூட இருந்து நமக்கு போதிக்கிறவராய் இருக்கிறார். நாம் சரியான வழியிலே நடப்பதற்கு அந்த வசனங்கள் நமக்கு துணையாக இருக்கும். அதைத்தான் இந்த வசனங்களை நாம் அறிய வேண்டும். அதை அறிவுக்கேற்றபடியான நம்மை போதிக்கிறதா இருக்கிறது. நம்முடைய அறிவாய் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு போதிக்கிற வசனங்கள் தான் இவைகளாய் இருக்கிறது. 6ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். இந்த வசனத்தை தேடுகிறவர்களுக்கு முதன்மையான ஞானத்தையும் உயர்ந்த அடைக்கலமான ஞானத்தையும் கர்த்தர் நமக்கு போதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த மர்மமான இந்த புதையல்களை ஒவ்வொரு நாளும் தேடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையானது உயர்ந்ததாக இருக்கும். அநேக விஷயங்களை சேகரித்து வைத்துக் கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய மனதிற்கு நம்முடைய ஒவ்வொரு வசனமும் நம்முடைய மனதிற்கு ஒரு தேற்றுகிற ஒரு வசனமாக இருக்கும். அதை நாம் ஒரு புதையல்களைப் போல சேர்த்து வைக்கும் பொழுது இன்றைக்கு நமக்கு அது ஒரு உபயோகமாக இருக்கும் பொழுது அதை நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் அதை படிக்கும் பொழுது அதை பார்த்து அறிந்து கொள்கிறவர்களாக இருப்பார்கள். அதை பார்த்து அவர்கள் ஞானத்திலே தேறினவர்களாக இருப்பார்கள். நாம் நினைத்து கொள்ளலாம், இது உபயோகப்படுமோ படாதோ என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வசனத்தை சேகரித்து வைத்துக் கொள்கிறவர்கள் மிகுந்த அறிவை அடைவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லப்படுகிறதுனாலே நம் ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை சேகரித்து வைத்துக் கொள்வோம். உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் நம்மை உயர்த்தும்படியாக இந்த வசனங்கள் நம்மை பாதுகாக்கும். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சிறு ஜெபம் செய்வோம். எங்கள் துதிகள் மத்தியிலே வாசம் செய்கிறவரே, உமக்கே கூட ஆனக்கொடி ஸ்தோத்திரங்களப்பா. உடைய புதையல்களை நாங்கள் தேட, உடைய வசனத்தை நாங்கள் பத்திரப்படுத்த எங்களுக்கு ஞானத்தை போதித்தருளும் ஐயா. எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பிரச்சனைகள், இன்னல்கள், இடுக்கண்கள் இருக்கலாம். ஆனாலும் கூட உடைய வசனமானது எங்களை தேற்றுவதனாலே நாங்கள் மிகுந்த பலனை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தார். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.